Hi friends, welcome to my channel Life of Karthi Sangi. எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் குட் மார்னிங் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு ராத்திரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து பெஞ்சிருக்கு போல். என் ஃபேஸே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளியராக தெரியுது பார்த்தீங்களா. வானம் ஃபுல்லாக இன்னும் வெளியும் கொஞ்சம் கருப்பாக தான் இருக்குது. ஆனால் இந்த கிளைமேட் கூட ரொம்ப அழகாக தான் இருக்குது. வானத்துக்கு ஃபேஸ் நல்லா தெரியுது. என் தங்கச்சி பார்த்திங்களா கோலியெல்லாம் எடுத்து துளசி செடியில் போட்டு வச்சுருக்கா. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன முருங்கை மரம் வந்து வளர்ந்துட்டுருக்கு. இப்போ தான் அது விதை போட்டு வளருது. அப்புறம் அந்த மழை தண்ணி இருந்தது, அதை கொண்டு போயிட்டு ஒரு செடியில் தெளிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலே வந்து இருக்க ஒரு வித்தியாசமான செடி. இதில் தண்ணியே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டாது, அது மாதிரி ஒரு செடி. அப்புறம் இந்த செடியை பார்த்து முடிச்சுட்டு நான் என்ன பண்ணேன், கீழே இருக்க அந்த புதினாவை பார்த்தேன். புதினா அழகாக இருக்குல்ல. இது தாங்க இந்த மணத்தக்காளி கீரை செடியே பழகாக்கிற அந்த பூச்சி. அதை போட்டு சாவடிச்சிடுவேங்க நான். வேஸ்ட்டாக வேறு நல்லா வளர செடியை கொலை பண்ணும். அப்புறம் கொஞ்ச நேரம் பத்தாஞ்சு கூட போயிட்டு விளையாட்டு கிளம்பிட்டேன். ஓகே, பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா.